காதலின் 100 சம்பவங்கள். மனுஷ புத்திரன். உன்னை காதலிக்க தொடங்கிய பிறகு என் வாழ்க்கையில் 100 விஷயங்கள் மாறிவிட்டன, அல்லது 100 சம்பவங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. எப்போதும் ஏதாவது ஒரு பொய் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். தூக்கத்தில் கூட எதற்காகவோ காத்து கொண்டிருக்கிறேன். எதை வாங்க கடைக்கு போனாலும் அங்கே உனக்கு பிடித்த ஒன்று இருக்கக்கூடுமென நம்புகிறேன். மறைப்பதற்கு ஏதோ ஒன்று இருந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பேருந்தை பிடிக்க, ஒரு ஆட்டோ பிடிக்க, ஒரு டாக்ஸி பிடிக்க அவ்வளவு பதற்றத்துடன் நின்று கொண்டிருந்தேன். என்னாலும் நாணமுற முடிகிறதென்பதை வியந்து கொள்கிறேன். அவ்வளவு புனிதமானதென்று நம்பிய ஒன்றை ஒரு காகிதம் போல கசக்கி வீசுகிறேன். எப்போதும் துரோகத்தை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறேன். என் அந்தரங்கமான இடத்தை இன்னொரு கை தொடுவது போல தொட்டு பார்த்து கொள்கிறேன். மழைக்காலங்களில் நான் வாடிப்போகிறேன். ஒரு கதாபாத்திரம் போல கவித்துவமான வசனங்களை உருவாக்கி கொண்டே இருக்கிறேன். ஒரு நடிகனைப் போல பாவங்களை பயிற்சி செய்து கொண்டே இருக்கிறேன். புத்தகங்களில் உன்னிடம் சொல்வதற்கான வரிகளை அடிக்கோடிடுகிறேன். எப்போதும் உன்னிடம் என்னை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறேன். எப்போதும் உன்னிடம் அன்பிற்கு ஒரு நிரூபணத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். நீதான் என் வாழ்வின் கடைசி நபரா என்று குழம்பி போகிறேன். இப்போதெல்லாம் நான் வரவு செலவுகளை ஒழுங்காக எழுதி வைத்துக் கொள்வதில்லை. எனக்கு அழ வேண்டும் போல் இருக்கிறது. எதற்காக அழ வேண்டும் என்று தெரியவில்லை. எனக்கு சிரிக்க வேண்டும் போல் இருக்கிறது. எதற்காக சிரிக்க வேண்டும் என்று தெரியவில்லை. எனக்கு உள்ளாடைகள் வாங்கும் போது அவற்றின் வண்ணம் உனக்கு பிடிக்குமா என்று நான் யோசிக்கிறேன். எந்த பாடலை கேட்டாலும் அதில் ஏதோ ஒரு வரியில் உன்னை இணைத்து விடுகிறேன். 1000 பேர் நின்று கொண்டிருக்கும் இடத்தில் யாரும் அறியாமல் ஒரு முழுமையான முத்தத்தை இட்டு முடிக்கும் சாகசத்தை பயில்கிறேன். 100 பேருக்கு நடுவே ஒரு மின்னல் கணத்தில் உன்னை அணைத்து விலகுகிறேன். விசேஷ நறுமணமுள்ள பற்பசைகளை பயன்படுத்துகிறேன். விசேஷ நறுமணமுள்ள சோப்புகளை பயன்படுத்துகிறேன். விசேஷ நறுமணமுள்ள வாசனை திரவியங்களை பயன்படுத்துகிறேன். கண்ணாடி முன் நிர்வாணமாக நின்றபடி என்னையே உற்று பார்க்கிறேன். கண்ணாடி முன் புதிய ஆடைகளுடன் என்னையே உற்று பார்க்கிறேன். நான் இல்லாத இடங்களில் நீ என்ன செய்து கொண்டிருக்கக்கூடும் என்பதையே எப்போதும் நினைத்து கொண்டிருக்கிறேன். நீ திடீரென அகால மரணமடைந்து விட்டால் அந்த சந்தர்ப்பத்தை எப்படி எதிர்கொள்வேன் என்று திரும்ப திரும்ப யோசித்துக் கொண்டிருக்கிறேன். தனக்குத்தானே பேசிக்கொண்டு சாலையை வேக வேகமாக கடக்கிறேன். காரணமின்றி எல்லோரையும் நேசிக்கிறேன். காரணமின்றி யாவற்றையும் மன்னிக்கிறேன். உன் உற்று நோக்கும் கண்கள் கண்டு அவ்வளவு பயப்படுகிறேன். உன்னை நினைப்பதற்கான சிறு தனிமைக்காக பதைக்க பதைக்க நடந்து போகிறேன். உன்னிடம் வெகுநேரம் பேசிக் கொண்டிருந்து விட்டு வந்த பிறகு உனக்கு ஒரு கடிதம் எழுத நினைக்கிறேன். நான் வழி தவறி சென்று விடுவேன் என அவ்வளவு பயப்படுகிறேன். நீ என்னை தற்கொலை பாதைக்கு அழைத்து செல்லக்கூடும் என உன் அணைப்பினூடே நினைத்துக் கொள்கிறேன். நிபந்தனையற்று எப்படி ஒப்பு கொடுத்தோம் என்று திரும்ப திரும்ப கேட்டுக்கொள்கிறேன். குடித்துவிட்டு மனமுடைந்து அழுகிறேன். துணிக்கடைகளில் உனக்கு நன்றாக இருக்கும் என ஓர் ஆடையின் முன் நின்று கொண்டிருக்கிறேன். உனது சாயல் உள்ள நிறைய பேரை கவனிக்கிறேன். சிரிக்க ஒன்றுமில்லாத விஷயங்களுக்கு சிரித்து கொண்டே இருக்கிறேன். கெட்ட வார்த்தைகளுக்கு ஒரு ருசி உண்டு என்று முதன் முதலாக அறிந்து கொள்கிறேன். மலைகளிலிருந்து பள்ளத்தாக்குகளை பார்க்கும்போது நீ அதை பார்க்க வேண்டுமே என்று ஏங்கி போகிறேன். நான் அடையும் அவமானங்கள் உனக்கு
தெரியக்கூடாது என்று நினைக்கிறேன். நான் சொல்லும் பொய்களை நீ மட்டும் கண்டுபிடிக்க கூடாது என்று விரும்புகிறேன். நான் உன்னை நினைத்து கொண்டிருப்பது போல நீயும் என்னையே நினைத்து கொண்டிருப்பாய் என்று அவ்வளவு பைத்தியக்காரத்தனமாய் நம்புகிறேன். என் அலைபேசியை அடிக்கடி எடுத்து பார்த்த வண்ணம் இருக்கிறேன். உன் அலைபேசியை உனக்கு தெரியாமல் எடுத்து பார்த்துவிட்டு அவசரமாக அதே இடத்தில் வைக்கிறேன். ஓர் இனம் புரியாத துக்கத்தை எப்படி கடப்பது என்று தவித்து போகிறேன். ஓர் சிறிய புறக்கணிப்பில் கசங்கி போகிறேன். ஒரு பெரிய துயரத்தின் நிழல் விடும் போது உனது சிறிய நினைவினால் அதை கடந்து செல்கிறேன். என்னை பற்றி உன்னிடம் நிறைய கட்டுக்கதைகளை உருவாக்குகிறேன். என்னை ஏன் பிடித்திருக்கிறது என்று உன்னிடம் நான் கேட்கும் போது அவ்வளவு பலவீனமாய் நின்று கொண்டிருக்கிறேன். நீ என்னை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நோய்மையில் விழ விரும்புகிறேன். என்னை போலவே உனக்கு வேறு யாரையும் பிடிக்கக்கூடும் என்பதை நம்ப முடியாமல் திகைத்து போகிறேன். உன்னை ஒரு தொலைதூர நகரம் ஒன்றுக்கு அழைத்து சென்று பயமில்லாமல் கூட வேண்டுமென எப்போதும் நினைத்து கொள்கிறேன். என்னுடைய ஒரு பழைய தோழமையை பற்றி உன்னிடம் ஒரு மிகையான கதையை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். உன்னோடு பார்க்கும் திரைப்படங்களில் எனக்கு பாதி புரிவதே இல்லை. நம்மை யாராவது கவனிக்க வேண்டும் என்று அவ்வளவு விரும்புகிறேன். உன் பிறந்த தினத்தில் உனக்கு என்ன பரிசு வாங்கினாலும் அது விலை குறைந்ததாகவே தோன்றுகிறது, அல்லது உனக்கு பொருத்தமற்றதாக தோன்றுகிறது. யாரிடமாவது இந்த காதலை பற்றி பேச வேண்டுமென விரும்புகிறேன். யாரிடமாவது உன்னை பற்றி புகார் செய்ய வேண்டுமென விரும்புகிறேன். என் இளம் வயது காயங்களுக்காக உன்னிடத்தில் கண்ணீர் சிந்துகிறேன். அந்த காயங்களில் இப்போது வலி இல்லாத போதும் கூட, நீ மிகவும் கனமாக இருந்த போதும் கூட, எடையற்ற ஒன்றை பாவிப்பது போலவே உன்னை பாவிக்கிறேன். நீ பேசி கொண்டிருக்கும் போதே தூங்கி போகிறேன். ஆனால் நீ சொன்ன எல்லாமே எனக்கு கேட்டு கொண்டிருக்கின்றன. வெளிச்சமான இடங்களை கண்டு கூச்சமடைகிறேன். மங்கிய வெளிச்சங்கள் பாதுகாப்பூட்டுகின்றன. யாரோ என்னிடம் நேசத்தை வெளிப்படுத்துகிறார்கள். உன் நேசத்தின் நிழல் அதை கருணையின்றி நிராகரிக்க வைக்கிறது. ஒரு தனித்த பயணத்தில் நீ உடன் இருந்திருக்கலாம் என்று அப்படி ஏங்கி போகிறேன். நான் அகால மரணமடையும் போது யார் அதை உனக்கு சொல்வார்கள் என்று குழம்புகிறேன். வேறு யாரையோ அழைக்கும் போது உன் பெயரை சொல்கிறேன். கத்தியின் பளபளக்கும் விளிம்பை பார்க்கும்போது உன் நாவை நினைத்து கொள்கிறேன். ஓர் பழங்கால கோயிலின் சிற்பத்தின் முன்பு நின்று கொண்டிருக்கும் போது அப்படியே உன்னுடையதை போன்ற அதன் முளைக்காம்புகள் கண்டு திடுக்கிட்டு நிற்கிறேன். நீ ஆடை மாற்றிக்கொள்ளும் போது கதவுகளை திறந்து கொண்டு உள்ளே வர விரும்புகிறேன். தண்ணீரின் ஆழத்தில் உன் அந்தரங்க இடத்தின் வாசனை பரவியிருப்பதை உணர்கிறேன். உன் நண்பர்களை எந்த காரணமும் இல்லாமல் வெறுக்கிறேன். என்னை நேசிப்பதற்கு எனக்கு வாழ்க்கையில் நீ என்னும் ஒரு காரணம் தேவையாக இருந்தது. உன்னை நேசிக்க வேறொரு காரணமும் இல்லையா? நமக்குள் ஓர் இனிய பொழுது நிகழ்கையில் அது வெறும் நினைவாகிவிடும் என்பதை நினைத்து இப்போதே மனமுடைந்து போகிறேன். உன் நல்ல இயல்புகள் நிரந்தரமானவை என்றும் உன் தீய இயல்புகள் தற்செயலான விபத்துகள் என்றும் நம்புகிறேன். என் சிறிய துரோகங்களுக்காக நீ சவுக்கால் அடிக்கும் போது உன் மீதான என் காமம் பல மடங்கு அதிகரித்து விடுகிறது. உன்னை அறிந்த பிறகு நிறைய பேரின் உடல் அமைப்புகளின் பல்வேறு நுட்பங்களை கவனிக்கிறேன். நாம் ஏன் ஒருவருக்கு இவ்வளவு அடிபணிந்து போக வேண்டும் என்று என்னை நானே கேட்டுக்கொள்கிறேன். ஒரு செடிக்கு நீர் ஊற்றுவது போல ஒரு காதலுக்குள் வருகிறோம். ஆனால் அது ஒரு மணல் பரப்புக்கு நீர் ஊற்றுவதைப் போல நம்மையே
இவ்வளவு உறிஞ்சுகிறது என்று குழம்பி போகிறேன். நீ இல்லாத இடத்திலும் உன் கண்களை உணர்ந்து கொண்டே இருக்கிறேன். சிகிச்சை அறையில் தலையை வருடும் தாதியின் கைகள் உன் கைகளைப் போலவே இருக்கின்றன. இன்னும் சில ஆண்டுகளுக்கு முன்பு நாம் சந்தித்திருந்தால் இன்னும் நன்றாக இருந்திருப்போம் என்று நினைத்து கொள்கிறேன். என்ன யோசித்து கொண்டு இந்த இடத்தில் வெறுமனே நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று யாரோ என்னிடம் அடிக்கடி கேட்கிறார்கள். நமது ருசிகள் மாறுபடும் இடங்களில் என் சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்கிறேன். என்னை பற்றிய உன் ஒவ்வாமைகளை நீ மறைத்து கொள்ளும் போது நான் உன் கைகளை இறுக பற்றி கொள்கிறேன். எந்த மகத்தான காதலுக்குள்ளும் நாம் வேறு வேறு தனித்த மனிதர்கள்தான் என்று அறியும் கணங்களில் நான் அவ்வளவு தனிமைப்படுகிறேன். எல்லா அன்புக்கும் ஒரு விலை இருக்கிறது. என்னால் அதை செலுத்த முடியுமா என்று எந்நேரமும் யோசித்து கொண்டிருக்கிறேன். தெய்வத்தின் முன் கை கூப்பி நிற்கும் தருணங்களில் உனக்காக வென்றி எனக்காக எதுவும் கேட்க தோன்றுவதில்லை. உன்னை யாருக்காவது அறிமுகம் செய்யும் போது எப்படி செய்தாலும் அதில் ஒரு பிழை இருக்கிறது. எனக்கு எவ்வளவு நேரம் இருந்தாலும் இப்போதெல்லாம் அது போதாமல் இருக்கிறது. இந்த காதலை அது இருக்கிறது என்று உறுதிப்படுத்தி கொள்ள எனக்கு தினமும் 10 விஷயங்களாவது தேவைப்படுகிறது. இதை எப்படி ஒரு விளையாட்டாக நினைத்து தொடங்கினோம் என்பதை நினைக்கும்போது என் பைத்தியக்காரத்தனத்தின் கன்னத்தில் ஓர் அறைவிட வேண்டும் போலிருக்கிறது. ஒரு முத்தம் என் உடலை இவ்வளவு எடையற்றதாக்கும் எனில், ஒரு பிரிவு என் உடலை இவ்வளவு கனத்து போகச் செய்யும் எனில், இது என் உடல்தானா என்று கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக நீ என் பானத்தில் விஷம் கலந்துவிடும் நாளில் உன்னை கடைசியாக ஒரு முறை கூடிக்கொள்ள அவகாசம் இருக்குமா என்று மட்டும் உன்னிடம் கேட்க விரும்புகிறேன். வரிகள் கவிஞர் மனுஷ்யபுத்திரன், குரல் இனியவள் மலர்க்குடி. உங்கள் பொறுமைக்கும் நேரத்திற்கும் நன்றி. வணக்கம்.